இப்போ வந்து கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகுது, மழை காலம் பனிக்காலம் வரும்போது உடல் ரீதியான மாற்றங்கள் இருக்குது. முதல்ல பால் ஐட்டம்ஸ் கொஞ்சம் வந்து கட் பண்ணிக்கோங்க. பால் கலந்து காஃபி டீ இது கொடுக்க வேண்டாம். இனிப்பு மைதா ஐட்டம்ஸ் இந்த மாதிரி வெள்ளை சர்க்கரை இதை கொஞ்சம் வந்து தவிர்த்தாலே சளி கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். மேலும் வந்து இவங்களுக்கு வந்து நல்ல அந்த மட்டன் எலும்பு இருக்கு இல்லையா, அதை வந்து தட்டி போட்டு நல்லா மிளகு போட்டு ரசம் மாதிரி கொடுங்க. இதை கொஞ்சம் எடுக்கும் போது நல்ல சளி கொஞ்சம் கழண்டு வரதை பார்க்க முடியும். கற்பூரவள்ளி இலை இதை வந்து வதக்கி அதோடு ஒரு 10 மிளகு போட்டு அரைச்சி அந்த சாரை வந்து கொஞ்சம் எடுத்தாலே நல்ல சளி கோழையாக நல்லா வரதை வந்து உங்களால் பார்க்க முடியும். மேலும் நம்ம ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டல் போயிட்டு கொஞ்சம் கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்களுக்கு நாடி பரிசோதனை செஞ்சுட்டு வேறு ஏதாவது தொந்தரவுகள் இருக்கா, குடல் ரீதியான தொந்தரவுகள் இருக்கா அப்படின்றத வந்து நம்ம பார்த்தே ஆகணும். பார்த்துட்டு இதுக்கு முறையான சிகிச்சை எடுக்கும் போது படிப்படியாக அவங்களுக்கு இந்த விசிங் தொந்தரவோ இல்லை வந்து மூச்சு திணறல் தொந்தரவோ குறையிறத நம்மளால் பார்க்க முடியுமாம்மா. வாழ்த்துக்கள்.